Hi friends, welcome to Mom and Daughter's Kitchen. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது சுலபமான முறையில் பரோட்டா எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்க்கலாம் வாங்க. மைதா 2 கப், மில்க் 100 ml, பட்டர், சால்ட், ஆயில். இப்போ ஒரு பவுலில் 2 கப் மைதா சேர்த்துக்கலாம். தேவையான அளவு ஆயில். இப்போ இதை நல்லா பிசைஞ்சுக்கலாம். இப்போ தேவையான அளவு சால்ட் நல்லா பிசைஞ்சுக்கோங்க. இப்போ ஒரு ஸ்பூன் பட்டர் சேர்த்துக்கிறேன், அப்போதான் உங்களுக்கு சாஃப்ட்னஸ் இருக்கும். இப்போ பால் சேர்த்துக்கிறேன், நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா பிசைஞ்சிட்டே இருங்க, அப்போதான் நல்லா சாஃப்டாக இருக்கும் உங்களுக்கு. தண்ணி தொளிச்சு இன்னும் கொஞ்சம் நல்லா பிசைஞ்சுக்கலாம். இப்போ லைட்டா ஆயில். இப்போ ஒரு பிளேட்டை கவுத்தி போட்டு அதில் பட்டர் தடவிக்கோங்க. பெரிய பிளேட்டை எடுத்துக்கோங்க. இப்போ அந்த மாவை இதில் போட்டு இதில் நல்லா பிசைஞ்சுக்கோங்க. இப்போ உங்ககிட்ட பெரிய பிளேட் இல்லை அப்படின்னா நீங்கள் சப்பாத்தி கட்டை இருக்குல்ல, அதில் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சுக்கோங்க. இப்போ ஆயில் லேசாக தடவிக்கோங்க. நல்லா பிசைஞ்சுக்கோங்க, அப்போ தான் உங்களுக்கு சாஃப்டாக வரும். இப்போ இந்த மாதிரி ரெடி பண்ணிவிட்டு ஆயில் லேசாக மேலே தடவிக்கோங்க. இப்போ இதை ஒரு மூடி போட்டு வச்சிடலாம். ஒரு ½ an hour ஊறட்டும், அப்போ தான் உங்களுக்கு நல்ல சாஃப்ட்னஸ் கிடைக்கும். இப்போ இதை திறந்து பாருங்கள். பாருங்கள் எவ்வளோ நல்ல சாஃப்டாக வந்திருக்குன்னு. இப்போ இதில் ஆயில் தேய்ச்சிக்கலாம். இப்போ இதை கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு பிரித்து வச்சுக்கலாம். இந்த மாதிரி நல்லா ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி ஒரு உருண்டையாக எடுத்து இந்த மாதிரி தனித்தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. நீங்கள் கையில் ஆயில் அப்ளை பண்ணிக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு கையில் ஒட்டாமல் வரும். பாருங்கள் இந்த மாதிரி உருண்டையாக எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ அதை எடுத்து இதில் போட்டு நல்லா சப்பாத்தி கட்டை வச்சு நல்லா தேய்ச்சிக்கோங்க. இப்போ அதில் பட்டர் நல்லா தடவிக்கலாம். ஃபுல்லாக பட்டர் தடவிக்கோங்க. இப்போ அந்த கத்தி வச்சு இந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி கோடு கோடாக போட்டு வாங்க. இது எதுக்குன்னா அந்த லேயராக வர்றதுக்கு. அந்த கடையில் பண்ணுற மாதிரி நீங்கள் பண்ணாமல் இந்த மாதிரி பண்ணி பாருங்கள், நல்லா வரும் உங்களுக்கு. ஸோ இப்போ நம்ம அந்த சாரீ ஃப்ளீட்ஸுக்கெலாம் மடிப்போம் இல்லையா, அந்த மாதிரி மடிச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு இந்த சைடை மடிங்க. இப்போ அடுத்த சைட்லேயும் அதே மாதிரி சாரீ ஃப்ளீட்க்கு மடிக்கிற மாதிரி மடிச்சுக்கிட்டே வாங்க. ஸோ இப்போ அது ரெண்டுத்தையும் ஜாயின் பண்ணி நல்லா இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ அதை ஒரு ரோல் மாதிரி ரவுண்டாக ஆக்கிடுங்க. பாருங்கள் உங்களுக்கு அந்த லேயராக இருக்குது பார்த்தீங்களா. இப்போ இதை தனியாக எடுத்து வச்சுருங்க. இப்போ அதை நல்லா எண்ணெய் கையில் அப்ளை பண்ணிவிட்டு அதை நல்லா ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா திருப்பி அந்த கட்டை வச்சு தேய்க்க வேணாம், கை வச்சே நல்லா ப்ரெஸ் பண்ணிட்டாலே போதும் உங்களுக்கு. இப்போ இதை அடுப்பில் கல்லில் போட்டுடலாம்.
இதை திருப்பி போட்டுக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் உங்களுக்கு எல்லா சைடும் நல்ல மொறுமொறுன்னு வரும். அப்படியே லேஸாக கொஞ்சம் ஆயில் அப்ளை பண்ணிக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக ஆயில் அப்ளை பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல மொறுமொறுன்னு சூப்பராக இருக்கும். பாருங்கள், 2 சைடும் நல்லா வெந்திருக்கு. இப்போ இதை எடுத்துடலாம். இந்த மாதிரி டைமில் எடுத்திங்கன்னா கரெக்டாக இருக்கும். ஏன்னா இல்லைனா ஓவர் மொறுமொறுன்னு ஆகிடும். இந்த டைமில் எடுத்தால் கரெக்டாக இருக்கும். இப்போ இதை லேஸாக இந்த மாதிரி பண்ணிக்கோங்க. ரொம்ப ஹார்டாக பண்ணிங்கன்னா ஃபுல்லாக பிஞ்சிடும். ஏன்னா இது ரொம்ப சாஃப்டாக இருக்குது. பாருங்கள், லேயராக வந்திருக்கு. இதே இப்போ பிளேட் பண்ணிடலாம். கடையில் போடுற மெத்தட் மாதிரி போடுறதுக்கு பழக்கம் வேணும். கொஞ்சம் தெரிஞ்சவங்க தான் இதெல்லாம் போட முடியும். ஆனால் இந்த மாதிரி நம்ம பண்ணி பார்த்தா இப்போ வீட்டில் இருக்க லேடிஸ் கூட இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். கண்டிப்பாக இந்த பரோட்டாவை வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். தேங்க்ஸ்.